Hi, hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க friends? நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் குக்கர் பத்தின வீடியோ தான் பார்க்க போறோம். அது எப்படி யூஸ் பண்றது, அதுக்கு அப்புறமா அதுல என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் friends. So first time நம்ம சேனல் பார்க்கறீங்க அப்படினா ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. அது கூடவே நிறைய பேர் வந்து subscribe பண்ணாம பார்த்துருக்கீங்க. So please friends subscribe பண்ணிக்கோங்க. First tip என்ன அப்படினு பாத்தீங்கன்னா யூசுவலா நம்ம சமைக்கும் போது பாத்தீங்கன்னா ஹேண்டில் ரொம்பவே யூஸ் பண்ணுவோம் குக்கர் எடுத்து. பட் அந்த ஹேண்டில்ஸ் வந்து அப்பப்போ நீங்க கொஞ்சம் லூஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல இமிடியேட்டா உங்க கைக்கு வந்து ஸ்பூன் வந்து கிச்சன்ல இருக்கவே இருக்கும். ஸோ ஸ்பூனை வச்சு இமிடியேட்டா டைட் பண்ணிக்கோங்க. இல்ல கொஞ்சம் கொஞ்சமா நீங்க விட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரூ வந்து ஃபுல்லாவே லூஸ் ஆயிடும். அதுக்கப்புறமா இன்கேஸ் எடுக்கும்போது எங்கேயாவது கீழே வந்துடுச்சு அப்படின்னா தேடுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஸோ கொஞ்சம் லூஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஒரு ஸ்பூன் வச்சு ஈஸியா அப்பவே நீங்க டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குக்கர் யூஸ் பண்ணும்போது எப்போவுமே ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு திரும்ப அது சும்மா வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு அப்படியே யூஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட் வந்து நீங்கள் குக் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து சுருங்கிட்டு இருக்கும். ஸோ திரும்பவும் நீங்கள் குக் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஹீட்டுக்கு திரும்பவும் சுருங்கும், விசிலில் வரவே வராது, சைட்லலாம் பொங்கி வந்துடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பெல்ட் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணும்போதும் செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அது அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அதாவது பெல்ட் வந்து ஸ்பாயில் ஆயிருக்கு, வேற பெல்ட் வாங்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இல்லை நார்மலாக நீங்கள் எப்படி ஃபோல்ட் பண்ணீங்களோ அதை விட நார்மலாக அந்த பொசிஷனுக்கு வந்து கரெக்டாக வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பெல்ட் வந்து ஓகே டெஸ்டட், அது கரெக்டாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு டைம் நீங்கள் பெல்ட் போடும்போது இந்த மாதிரி லைட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுங்க. அப்போ கரெக்டாக வந்து விசில் வரும். ஃபர்ஸ்ட் டைம் குக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஏதாவது அர்ஜென்ட்டாக குக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டு குக் பண்ணிவிடுங்க. பட் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு 5 minutes ஆகுது தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமா பண்ணீங்க அப்படின்னா விசில் வந்து பர்ஃபெக்டாக வரும். இன்கேஸ் உங்களுக்கு டைம் இல்லை 5 minutes தண்ணியில் போடுறதுக்கு அப்படின்னா நீங்கள் டேப் வாட்டரில் ஒரு 2 to 3 seconds வந்து அப்படியே வச்சுருந்து அதுக்கப்புறமா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக விசில் வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக வந்து ஒரே குக்கரில் வந்து குக் பண்ணிட்டு இருக்கீங்க, பருப்பு அதுக்கப்புறமா சாதம் இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பருப்பு ஆகட்டும் இல்லை அப்படின்னா அந்த சாதம் ஆகட்டும் இந்த ஹோல்ஸ்குள்ளே வந்து உள்ளே போய் சேர்ந்துக்கும். ஸோ அப்போ வந்து அந்த ஹோல்ஸ் வந்து ஃபுல்லாக அடைச்சிக்கும், விசில் வரவே வராது. சில டைம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும், பட் விசில் வந்து வரவே வராது. சைடில் நீங்கள் இன்கேஸ் சாதம் வச்சுருக்கீங்க அப்படின்னா சைடில் தண்ணி ஃபுல்லாக பொங்கி வந்துடும். அது ஏன் அப்படின்னா இந்த ஹோல்ஸில் வந்து ஏதாவது டஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதனால அந்த டஸ்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் நார்மலாக ஒரு சேஃப்டி பின் எடுத்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு வாட்டி ஊதி விட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஹோல் வழியாக பார்த்தீங்க அப்படின்னா அவுட் சைடு வந்து நம்ம யாராவது நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஹோல் வழியாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா க்ளீனாக இருக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து இந்த டிப் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குக்கர் ரிப்பேர் பண்ணுறவங்க சொன்ன டிப்பு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா, அந்த விசிலோட ட்ரிக் தான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், இந்த விசில் வந்து எப்போவுமே துரு பிடிக்காமல் நல்லா பார்த்துக்கோங்க. மேலே இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அது எல்லாமே ஓப்பன் பண்ணி க்ளீனாக வாஷ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாமே ஃபார்ம் ஆகி அது பிளாக் ஆக சான்சஸ் இருக்கு. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் சைடு வந்து பின்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து உங்களோட விசிலில் வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த விசில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா அது வந்து நீங்கள் ஸ்டார்டிங் புது விசில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும், பட் யூஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி டபுள் சைடு வந்து பின்னு ஓப்பன் ஆயிருந்துச்சு அப்படின்னா குக்கர் வந்து பிளாஸ்ட் ஆகிற சான்சஸ் இருக்கு. அது கூடவே இன்கேஸ் பிளாஸ்ட் ஆகலைன்னா கூட ஃபுல்லாக வந்து பொங்கி வந்து கேப் வந்து மேலே எழுந்துரும். ஸோ முடிஞ்ச அளவு இது வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த டிப் என்ன அப்படின்னா அட் அ டைம் நீங்கள் ஏதாவது 2-3 ஐட்டம் ஒரே வாட்டி இந்த டிப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பாருங்கள், ஸ்டாண்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஒரே இதில் அரிசி பருப்பு காய்கறி எல்லாமே சமைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு 2 டிஃபன் பாக்ஸில் ஒரு இதில் வந்து அரிசி இன்னொரு இதில் பருப்பு அப்படின்னு போட்டு இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணீங்க அப்படின்னா அட் அ டைம் 2 பொருள் வந்து ஈஸியாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து ஸ்டாண்டு தேவையில்லை. ஸ்டாண்ட் வைக்கிறதால ஹைட் வந்து அதிகமாகிடும். ஸோ குக் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸ் மட்டும்தான் வைக்க முடியும். ஸோ இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே லைக் கூட பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா
நம்ம ஏதாவது குழம்போ இல்லை ஏதாவது கொஞ்சம் அதிகமான தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து பொங்கி வந்துடும். ஸோ குக்கர் கேப் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடும். திரும்ப அதை உட்காந்து 1 மணி நேரம் உட்காந்து தேய்ச்சிட்டு இருப்போம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் சாதமாக ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் குக்கருக்குள்ளே போட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணீங்க அப்படின்னா சாதமாகட்டும் இல்லை ஏதாவது குழம்பாகட்டும் பொங்கி வந்து கீழே வழியாது. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் 1 மணி நேரம் உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் எல்லாருக்குமே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்து சொல்லுங்கள். அதுக்கடுத்து வந்து நீங்கள் ஓப்பனாக இந்த மாதிரி சமைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பொங்கி வந்து கீழே வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் சிம்மில் வச்சுருப்பீங்க. சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருவீங்க. சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே கேஸ் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கிளாஸ் வந்து உள்ளே போட்டுட்டு நீங்கள் குக் பண்ணீங்க அப்படின்னா பொங்கி வந்து வெளியே வராமல் இருக்கும். ஸோ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.